தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாவம் என்பது வேறொரு நபரால் நமக்கு கட்டாயமாக செலுத்தப்படும் விஷ ஊசியா அல்லது சுய நினைவுடன் நாமவே செலுத்திக் கொள்ளும் போதை ஊசியா? கண் தெரியாதவன் குழிக்குள் விழுவது யதார்த்தம். நன்றாக கண் தெரிபவர்கள் யாராவது தெரிந்தே குழிக்குள் விழ முடியுமா? ஆம், நமது ஆதி பெற்றோர் அப்படித்தான் விழுந்தனர். எப்படி என்றால் ஹிப்னோட்டிசம், அதாவது மனதை வசியப்படுத்தும் சாத்தானின் ஒரு வித்தையால். நமது ஆதி பெற்றோர் பாவம் செய்தனர் என்பது நம் அநேகருக்கும் தெரிந்ததே. அதில் ஏவாள் செய்த பாவம் குறித்து நேற்றைய தினம் விளக்கமாக படித்தோம். இன்றைய தினத்திலும் இப்பிரபஞ்சத்தின் முதல் மனிதனான ஆதாமின் விழுகை பற்றி பார்க்கலாம். ஒரு கேள்வி: ஆதாம் செய்த பாவத்திற்கும் ஏவாள் செய்த பாவத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றுமே இல்லை. இருவருமே சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டனர். அதெப்படி? ஏவாளிடம் மட்டும்தானே சாத்தான் சர்பத்தின் வாயிலாக பேசினான், ஆதாமிடம் பேசவே இல்லையே. 1 தீமோத்தேயு 2:14 ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டாள் என்று வாசிக்கிறோம். உண்மைதான், ஏவாள் நேரடியாக சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டாள். ஆதாமோ மறைமுகமாக சாத்தானுடைய ஏஜென்டான ஏவாள் மூலம் வஞ்சிக்கப்பட்டான். ஏவாள் சாத்தானால் வசியப்படுத்தப்பட்டாள், ஆதாம் ஏவாளால் வசியப்படுத்தப்பட்டான். இருவருமே வஞ்சிக்கப்பட்டனர் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். சரி, ஆதாம் அப்படி என்னதான் பாவம் செய்தார்? ஆதாமின் விழுகைக்கு காரணம்தான் என்ன? ஏவாளா? ஏவாளின் மீதான அன்பா அல்லது சுயமா? ஆதியாகமம் 3:6 தேவன் புசிக்க வேண்டாம் என்று விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தார் என்று வாசிக்கிறோம். முதல் மனிதர்களின் கீழ்ப்படிதலையும் தேவன் மேல் அவர்கள் கொண்டிருக்கும் அன்பையும் சோதிப்பதற்காக நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை தேவன் உண்டாக்கியிருந்தார். ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள். ஆனால் ஏவாளுக்கு தான் பேசிக் கொண்டிருப்பது எதிரியாகிய சாத்தான் தான் என்று தெரியவில்லை. ஆனால் ஏவாளின் கையில் உள்ள பழத்தை பார்த்தவுடன் ஆதாமுக்கு புரிந்துவிட்டது, இது எதிரியின் வேலைதான் என்று. ஆதாம் ஏவாளை தனியே விட்டதற்காக மிகவும் வருந்தினான். ஆதாம் தேவனுடனும் பரிசுத்த தேவ தூதர்களுடனும் உள்ள தோழமையால் மகிழ்ந்திருந்தான். மனிதர்கள் தேவனுக்கு உண்மையாக இருக்கும்போது தேவன் அவர்களுக்காக வைத்திருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை பற்றிய புரிதல் ஆதாமுக்கு இருந்தது. இவை எல்லாவற்றையும் நன்கு அறிந்திருந்த ஆதாமின் இருதயத்தில் இடமும் பிரியமும் யாருக்கு தெரியுமா இருந்தது? நல்ல ஈவான ஏவாளுக்குத்தான். இவளை இழந்து விடுவோமோ என்ற பயம்தான் ஆதாமை சூழ்ந்து கொண்டது. இதனால் மற்ற ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் ஆதாம் அசட்டை செய்தான். ஆமா, சிருஷ்டிகரின் மேல் இருந்த அன்பு, நன்றி, விசுவாசம் அனைத்தும் ஏவாளின் மேல் இருந்த அன்பினால் மேற்கொள்ளப்பட்டது. அவ்வளவு ஏன், படைத்த தேவனுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் படைப்புக்கு முன்னுரிமை கொடுக்க தீர்மானித்தான். மத்தேயு 10:37 சொல்லப்பட்டது போல தேவனை விட தன் மனைவியாகிய ஏவாளை அதிகமாக நேசித்து விக்கிரக ஆராதனை என்ற பாவத்தையும் செய்துவிட்டான். மண்ணிலிருந்து தன்னை உருவாக்கி தனக்கு ஒரு துணையை கொடுத்த நித்திய வல்லமை ஏவாளுடைய இடத்தை நிரப்ப முடியும் என்பது ஆதாமுக்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். எப்படி என்றால் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் தேவன் ஆதாமின் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அதனால் மனுஷியை உருவாக்கி அந்த இடத்தை சதையினால் அடைத்தார் என்று வாசிக்கிறோம். தேவனால் ஏவாளின் இடத்தை நிரப்ப முடியும் என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று இருக்க முடியும்? ஆனால் இதை சற்றும் உணராமல் அவிசுவாசம் கொண்டார் ஆதாம். ஏவாள் மீதான அன்பு ஆதாம் தேவனை பார்க்க முடியாதபடி கண்களை மறைத்தது. இப்பொழுது தைரியமாக வரும் விளைவுகளை சந்திக்க ஆதாம் தீர்மானித்து பழத்தை ஏவாளிடமிருந்து பிடுங்கி உடனடியாக சாப்பிட்டு துணிகரமாக தேவ வார்த்தையை மீறி பாவம் செய்தான். இந்த உலகத்தின் முதல் பாவம் தலையெடுத்தது. அந்த பாவத்தின் தன்மை எப்படிப்பட்டது தெரியுமா? அந்தோ பரிதாபம்! ஒளியின் உடையை இழந்தார்கள். சீதோஷ்ண நிலைமையில் மாற்றம் ஏற்பட்டது. ஆத்தும நிர்வாணத்தை உணர்ந்தார்கள். ஆதாம் தன் நேசித்த ஏவாளை இப்பொழுது நிந்தித்தான். தேவன் மேல் அன்பு மட்டுமே வைத்திருந்தவர்கள் இப்பொழுது அவளுக்கு பயந்து விலகி ஓடுகிறார்கள். பூமி சபிக்கப்பட்டது. வருத்தத்தோடு அதன் பலனை இனி புசிக்க வேண்டும். முள்ளும் குறுக்கும் முளைப்பித்தது. வேர்வை சிந்த வேண்டும். இயற்கையிலும் மாற்றங்கள் ஏற்பட்டன. விலங்குகளும் கலகம் செய்தன. ஒரு கட்டத்தில் சிருஷ்டிகரையே மீறுதலுக்கு காரணம் காட்டினான் ஆதாம். கடைசியாக ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டியதாயிற்று. பாவத்தின் தன்மை எத்தனை அகோரம்! ஆனாலும் ஆதாமும் ஏவாளும் தீமையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமல்ல. ஆண்டவர் அவர்களுக்கு நன்மையை தாராளமாக கொடுத்து தீமையை கொடுக்காதிருந்தார். அப்படியானால் தீமையை தெரிந்து கொண்டது அவர்களே. அநேக வேளைகளிலே இந்த உலகத்தில் நடக்கும் தீமையை பார்க்கும் போது எல்லாம் ஆதாம் ஏவாள் செய்த பாவம் தான் காரணம் என்று அவர்கள் மேல் பழியை போடும் நாம் நமது பவர் ஆஃப் சாய்ஸை எப்படி பயன்படுத்துகிறோம்? யாருக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம்? தேவ வார்த்தையில் அவிசுவாசம் கொள்கிறோமா? தேவ எச்சரிப்புக்கு செவி கொடுக்கிறோமா? இல்லை,
எல்லாவற்றையும் அறிந்து நாம் துணிகரமாக பாவம் செய்கிறோமா? ஆதாம் செய்த ஒரு பாவத்திற்கு 6000 வருட பாவ வாழ்க்கை. இவ்வளவு பெரிய விளைவு என்றால் நாம் ஒவ்வொரு நிமிடமும் எவ்வளவு பாவம் செய்கிறோம்? அதன் விளைவை சற்று யோசித்து பார்த்தால் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும். ஆதாமுக்கு இருந்த போராட்டம் நம் ஒவ்வொருவருக்குமே இருக்கு. அதை அவர் மேற்கொண்டிருக்க முடியுமா என்று கேள்வி கேட்டோம் என்றால் கண்டிப்பாக முடியும். ஏன் அப்படின்னா ஆதாமுக்கு எல்லாமே தெளிவாக வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்தான் சரியாக தேர்வு செய்யவில்லை. ஆதாமுக்கு பாவத்தின் தன்மை தெரியாது, ஆழம் தெரியாது, விளைவுகள் தெரியாது. அவர் யாரையும் பார்த்ததில்லை. ஆனால் லூசிபரின் விழுகையால் தேவ தூதர்கள், தேவனின் கஷ்டம், இதை தூதர்கள் வாயிலாக ஆதாம் அறிந்திருந்தார். அந்த ஆதாம் காய்ந்து விழும் இலையையும் பூக்களையும் பார்க்கும்போது தன் மீறுதலையும் தனக்காக தேவன் பலியாக போவதை நினைத்து அதற்கு பிறகு ஒரு பாவம் கூட செய்யாமல் இருந்தார். இன்று நமக்கு எத்தனை எச்சரிப்புகள், எத்தனை பாடங்கள், ஆவியானவரின் உணர்த்துதல், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் இருந்தும் எவ்வளவு சாதாரணமாக தேவனுடைய கட்டளைகளை மீறுகிறோம். தேவ கிருபையை எப்படி துணிகரமாக அசட்டை செய்கிறோம். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று தாமாகவே முன்வந்து அழைத்த தேவன் இன்று நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். நாம் தேவனிடம் சென்று மன்னிப்பு பெற்று அவருக்காக வாழ்வோமா? ஆமென்.